இருந்து நேற்று நாரதர் நடத்திய நாடகத்தில் சகுந்தன் தன் உயிருக்கு ஆபத்து என்று திரு அஞ்சனி தேவியை காட்டுக்குள் சென்று அடைக்கலம் புகுந்தான். உயிர் பிச்சை கேட்க வந்தவனை காப்பாற்றுவதாக அஞ்சனி தேவியும் வாக்கு கொடுத்தாள். தன் குலகுருவான ஸ்ரீ விஸ்வாமித்திரருக்கு அன்றைய அஸ்தமனத்திற்குள் சகுந்தனின் தலையை ஸ்ரீ விஸ்வாமித்திரரின் பாதத்தில் விடச் செய்வதாக ஸ்ரீராமர் எடுத்த சபதத்தை பார்த்தோம். அதன் பிறகு என்ன நடந்தது என்பதை இன்றைய பதிவில் பார்க்கலாம். ஸ்ரீ அஞ்சனா தேவி உயிர் பிச்சை அளித்தவனை காக்க வேண்டியது தன் கடமை என்பதில் உறுதியாக இருந்தாள். தன் வாக்கை காக்கும் பொறுப்பை தன் மைந்தன் ஹனுமனிடம் ஒப்படைக்க முடிவு செய்தாள். தன் மகனை தன் முன்னே தோன்றும்படி சங்கல்பித்தாள். அந்த நிமிடமே எதிர்வந்து நின்று வணங்கினான் ஹனுமன். ஸ்ரீராமனின் பித்ருபக்திக்கு அனுமனின் மாத்ருபக்தி எந்த விதத்திலும் சற்றும் குறைந்ததில்லை. மகனே, இவன் சகுந்தரராஜன் பிராண தியாகம் செய்ய துணிந்த போது இவனை காப்பாற்றி உயிர் பிச்சை தருவதாக வாக்குறுதி தந்துவிட்டேன். என் வாக்கை காப்பாற்றும் பொறுப்பை இப்போது உன்னிடம் ஒப்படைக்கிறேன். இவனை எப்படியேனும் காப்பாற்று என்று கட்டளையிட்டாள். அப்படியே ஆகட்டும் தாயே என உறுதியளித்தான் ஹனுமன். பின்பு தனது உயிரை பறிப்பதற்கு ஸ்ரீராமர் தான் தேடுகிறார் என்பதை சகுந்தன் சொல்ல சலனமே இல்லாமல் நின்றான் ஹனுமன். எதிர்ப்பது ஸ்ரீராமராக இருந்தால் என்ன, மும்மூர்த்திகளே ஆனாலும் என்ன, தாயிடம் அடைக்கலம் கேட்டு வந்தவனை காப்பது தன் கடமை எனும் உறுதியுடன் நின்றான் ஹனுமன். எந்த ஆபத்தையும் எதிர்க்கும் வல்லமையின் ரகசியம் ஒன்றை அவன் அறிந்து வைத்திருந்தான். தன் வாளை நீளமாக வளர்த்து அதனை ஒரு கோட்டை போல அமைத்தான். அதற்குள் சகுந்தனை பாதுகாப்பாக அமர்த்திவிட்டு சிறு குரங்கின் உருவெடுத்து வால் கோட்டையின் மேல் அமர்ந்து கொண்டு தாய்க்கு செய்யும் கடமைக்காக தாயினும் மேலான தலைவனியை எதிர்க்க தயாரானான். இதனிடையில் ராமர் லக்ஷ்மணர்களின் சைன்யம் சகுந்தரராஜனின் தலைநகரில் புகுந்தது. உயிருக்கு பயந்து சகுந்தன் அஞ்சனாவனத்தில் மறைந்திருப்பதை அறிந்து ஸ்ரீராமர் அங்கே சென்று போரை தொடங்கினார். சகுந்தரராஜன் மறைந்திருக்கும் மலை போன்ற வால்கொட்டியை நோக்கி ஸ்ரீராமரின் அஸ்திரங்கள் சரமாரியாக வானில் பறந்தன. ஆனால் அவர் எய்த அஸ்திரங்கள் யாவும் அடுத்த சில வினாடிகளில் அவரின் திருவடிகளிலேயே திரும்பி வந்து விழுந்தன. அதிசயித்து போனார் ஸ்ரீராமர். யுத்தம் தொடர்ந்தது. ஸ்ரீராமர் கற்ற அஸ்திர வித்தைகள் அனைத்துமே தோற்று நின்றன. இதற்கு காரணம் தெரியாமல் ஸ்ரீராமர் திகைத்து நிற்க நாரத முனிவர் தான் போட்ட முடிச்சை அவிழ்க்க அங்கே வந்து நின்றார். ராமா, உன் அஸ்திரங்களின் சிம்மநாதமும் உன் யுத்த பேரிகையின் சப்தமும் ஒரு கணம் நிற்கட்டும். அப்போது இதன் காரணத்தை நீ அறியலாம் என்றார் சூசகமாக. ஒரு கணம் யுத்த பூமியில் அமைதி தோன்றியது. அப்போது எங்கிருந்தோ காற்றில் மிதந்து வந்த ராம் ராம் ராம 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 அனைவரும் மெய்சிலிர்த்தனர். அந்த ஹனுமனின் குரல்தான். அவன் ஒருவனால் தான் ராமநாமத்தை அத்தனை பக்தியோடும் சக்தியோடும் ஜபிக்க முடியும் என்பது ஸ்ரீராமருக்கு தெரியும். நாடகத்தின் இறுதி காட்சிக்கு வந்தார் நாரதர். ராமா, உன் திருநாமத்தின் சக்திக்கு முன்னால் உன்னாலேயே எதுவும் செய்ய முடியாது. உன் நாமம் அத்தனை புனிதமானது, சக்தி வாய்ந்தது. உலகின் எந்த சக்தியாலும் உன் நாமத்தை எதிர்த்து நிற்க முடியாது. காலத்தால் அழியாத பெருமை வாய்ந்தது உன் நாமம். அதிலும் அதனை ஆஞ்சநேயன் ஜபிக்கிறான் என்றால் அதை வெல்ல எவராலும் முடியாது என்று கூறி நடந்ததையெல்லாம் விளக்கினார். ஹனுமன் ராமநாமம் ஜபிப்பதை நிறுத்தினால்தான் உன் அஸ்திரங்கள் இந்த எல்லையை கடக்கும். ஹனுமனை அழித்தால்தான் அந்த நாமம் ஒழிப்பது ஓயும். அவன் இதயத்திலோ ஸ்ரீராமனையோ பிரதிஷ்டை செய்து வெற்றியிருக்கிறான். அவனை அழிப்பது சுலபமல்ல. ஆனால் ஹனுமனை வென்றால்தான் சகுந்தனை வெல்ல முடியும். அப்படியெனில் ஸ்ரீராமன் தன்னையே அழித்து கொண்டால்தான் இது சாத்தியமாகும் என்று சிக்கலை மேலும் சிக்கலாக்கி நாரதர் விளக்கிய போது, வேண்டாம் ராமா, வேண்டாம். இந்த விபரீதத்துக்கு என் அகந்தையே காரணம். போரை நிறுத்திவிடு. சகுந்தன் நிரபராதி என்று கூறியபடியே ஓடி வந்தார் விஸ்வாமித்திரர். சரி, ஆனால் சகுந்தனின் சிரசை சூரிய அஸ்தமனத்துக்குள் விஸ்வாமித்திரரின் பாதத்தில் சேர்ப்பதாக வாக்களித்தாரே ஸ்ரீராமர், அது என்ன ஆவது? ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியின் வாக்கு பொய்ப்பதா? அதற்கும் ஒரு வழி சொன்னார் நாரதர். சகுந்தரராஜனை நாரதர் அழைக்க அவன் வால்கொட்டையிலிருந்து வெளியே வந்து விஸ்வாமித்திரர் பாதங்களில் தன் சிரம் படும்படி நமஸ்கரித்தான். சகுந்தன் சிரசை தன் காலடியில் சேர்க்க வேண்டும் என்று தானே அவர் கேட்டிருந்தார். ஆக ஸ்ரீராமரின் வாக்கும் பொய்க்கவில்லை. சகுந்தனின் சிரம் விஸ்வாமித்திரரின் பாதங்களில் சேர்ந்தது. அஞ்சனா தேவியின் வாக்கும் பொய்க்கவில்லை. ஹனுமனும் எடுத்த கடமையிலிருந்து தவறவும் இல்லை. ஸ்ரீராமநாமத்தின் பெருமையை ஸ்ரீராமரை தெரிந்து கொள்ள நாரதர் நடத்திய நாடகம் இது. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீ ராமநாம வராணனே. நன்றி, வணக்கம். இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா முதல் வேலையாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
இந்த வீடியோ தொடர்பான உங்கள் கருத்துக்களை அவசியம் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். அப்புறம் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஓம் ஸ்ரீ மாபிரிவா சரணம் என்று எழுதுங்கள். வணக்கம்.